ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சதும் அதில் நம்ம ஒரு 50 ml வரக்கூடிய ஆயில் சேர்த்துட்டு இஞ்சியை வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு இஞ்சியை விட கொஞ்சம் அதிகமாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணலாம். நல்லா உங்களுக்கு வதங்கும் போதே நம்ம வெங்காயத்தை நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம 2லேருந்து 2.5 வெங்காயம், அதாவது 2 பீஸ் அப்படின்ற மாதிரியான காம்பினேஷன் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா சாட்டே பண்ணி விடலாம். இப்போது இந்த 2.5 வெங்காயத்தை நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரும். இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக கொடுக்கும் கண்டிப்பாக கறி லீவ்ஸு. எல்லாத்தையும் நல்லா வதக்குன்னு வதக்க வேண்டியதான். இப்போது நம்ம ஒரு 2 கை நிறைய கேபேஜ் முட்டைக்கோஸை வந்து நல்லா நீட் வாக்கில் ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்படி அறியுமோ அதே மாதிரி வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா சாட்டே பண்ணி விடலாம். கம்ப்ளீட்டாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்அப் ஆகணும், எல்லாமே வந்து நல்லா சாட்டே ஆகணுங்க. இப்போ எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியா தூள் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலாவும், தேவையான அளவுக்கு உப்பும், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் நல்லா ஃபர்ஸ்ட் வந்து அந்த வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி வதக்கிடலாம். கொஞ்சமாக சோயா சாஸ், இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது ஃப்ரைட் ரைஸ் இல்லை இல்லையா, அதனால் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க. இப்போ மசாலாவோட பைண்ட் ஆகிடும். இப்போ ஒரு எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கிங்க, வெஜிடபிள்லாம் ஒதுக்கிட்டு இதில் வந்து ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் கூட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து குக் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். இந்த கேபேஜ் கூட நல்லா மிக்ஸ்அப் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குங்க. ஒயிட் கலரில் இல்லாமல் பார்த்துக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அழகாக பிளேட்டில் போட்டு அழகாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான கேபேஜ் எக் ரைஸ் இது.